அன்பார்ந்த கள்ளக்குறிச்சி மக்களுக்கு நமது நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் வின் 8 ஆஃபர் மூலம் மார்ச் 22, 2025 அன்று நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்று 1 பவுண்ட் தங்க நகை வென்ற அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர். மேலும் வின் 8 ஆஃபர் மூலம் மார்ச் 22, 2025 அன்று நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்று 100 கிராம் வெள்ளி ஆபரணங்கள் வென்ற அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர். நீங்களும் அடுத்த அதிர்ஷ்டசாலி வெற்றியாளராக வேண்டுமா? விரைந்திடுவீர். நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸ், 36 சேலம் மெயின் ரோட், கள்ளக்குறிச்சி.